வணக்கம் நம்மளை உங்களோட இப்போ ஒரு சின்ன ஐடியா பண்ணி ரொம்ப வருஷமாக ஓடாமல் இருந்த ஃப்ரிட்ஜை நான் இப்போ ஓட வச்சுருக்கேன். அந்த ஐடியா என்னங்கிறத நான் இப்போ வீடியோவில் சொல்கிறேன். வேற ஒன்றும் கிடையாது. இது வந்து பேனாசோனிக் ஃப்ரிட்ஜு. இது அவங்க அம்மா வாங்கி வச்ச ஃப்ரிட்ஜான். ஒரு சின்ன தவறுனால ஃப்ரிட்ஜு உடஞ்சிருச்சு. அது எப்படி உடஞ்சிருக்கு அப்படின்னா, மேலே இருக்கிற கிளாம் நல்லா இருக்குது, கீழே இருக்க கிளாம்பு கட் ஆகிடுச்சு. இந்த கிளாம் கட் ஆகிடுச்சு. இது நாங்கள் வந்து என்ன பண்ணியிருக்கோன்னா, கீழே ஒரு பட்டை வச்சு மேலே அந்த பல்ட்ரையோட ஒரு போல்ட் ஒன்று வெல்டு வச்சு ஐடியா பண்ணி வச்சுட்டோம். நான் ஃப்ரிட்ஜு மாட்டி பார்த்துட்டேன். பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகுது, எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. இந்த ஃப்ரிட்ஜை வந்து சரி என்ன பண்ணிட்டேன், நான் ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டேன். வண்டியில் வச்சு எடுத்துகிட்டு போனேன்னா, வண்டியில் வச்சு எடுத்துகிட்டு போகிறப்ப நான் பின்னாடி கவனிக்கலை. இடம் பாருங்கள், சின்னதாக ஒடுக்கு வந்துச்சு. அந்த இடத்துக்கு தான் இப்போ நான் ஸ்டிக்கர் ஓட்ட வந்திருக்கேன். எங்கே வந்திருக்கேன் அப்படின்னா, சன்ரைஸ் கிராஃபிக்ஸ். இந்த கடை எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அவினாஷ் ரோட்லேருந்து புது பஸ் ஸ்டாண்ட் ரயில்வே ஸ்டேஷன் போகிற வழியில் யூட்டன் அடிக்கிற இடத்துல ரவுண்டானதுக்கிட்ட யூட்டன் போகிற வழியில் இருக்கிற கடை சன் கிராஃபிக்ஸு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா லப்பர் ஸ்டாம்ப்பு, உடனடி டெலிவரி, மற்ற எல்லா ஐட்டமும் உள்ள எல்லா வேலையும் பார்க்குறாங்க. லப்பர் ஸ்டாம்ப்பு, ஸ்டிக்கரிங்கு, டிஜிட்டல் ஸ்டிக்கரிங்கு, நம்பர் பிளேட்டு, வண்டி ஸ்டிக்கரிங் எல்லாமே பண்ணுறாங்க. அங்கே தான் வந்தேன். வந்து அண்ணாட்ட கேட்டேன், ஒரு ஐடியா கேட்டேன். இந்த மாதிரி ஒரே ஒரு ஸ்ட்ராபெரியோ ஏதோ ஒன்று வச்சு நம்ம பண்ணிக்கலாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு உண்டான வேலை உள்ளே நடந்துகிட்ருக்குது. ஸோ உங்களுக்கு மக்களுக்கு தெரியப்படுத்தலாம் அப்படின்றக்கான இந்த வீடியோ எடுக்கிறேன். வேறு ஒன்றும் இல்லை. பாருங்கள், நல்ல இந்த ஃப்ரிட்ஜு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கிட்டத்தட்ட அவங்க அம்மா இப்போ இறந்து ஒரு 10 வருஷம் ஆச்சு. அதுக்கு முன்னாடியே வாங்கி வச்சுருந்துக்கிறாங்க. அவங்க அம்மா இருக்கிறப்பே டோர் உடஞ்சிருச்சு. அவங்க அம்மா இறந்து 10 வருஷமாக ஆச்சு. அவங்க அம்மா இருக்கிறப்பே டோர் உடஞ்சிருச்சு. இது அவங்க அம்மா ஞாபகார்த்தமாக, அவங்க அம்மா வாங்கின முதல் ஃப்ரிட்ஜுன்றதால அவங்க அம்மா ஞாபகார்த்தமாக இருக்கட்டும் அப்படின்றக்காண்டி இதை ரெடி பண்ண சொன்னாங்க. கம்ப்ரஸர் எல்லாமே பர்ஃபெக்டாக ஓடிட்டுருக்கு. நான் ரிலே ஓரல்பி போச்சு, அதையும் மாற்றிட்டேன். பர்ஃபெக்டாக ஓடிட்டுருக்கு. ஃபுல்லெல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. இந்த டோர் மட்டும் ரெடி பண்ணி கொண்டு போய் மாட்டிட்டா வேலை முடிஞ்சுது. இப்போ இந்த டோர் ரெடி பண்ணுறதுக்கு தான் வந்திருக்கேன். ஸ்டிக்கரிங் வந்து போயிட்டுருக்கு. முடிச்சுட்டு தொடர்ந்து வீடியோ கண்டினியூ பண்ணி பார்க்கலாம் வாங்க.